ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். மீதமான சாதத்தை வச்சு ஒரு போண்டா பண்ணலாம். அதுக்கு நான் சாதம் 1 கப்பு சாதத்தை மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். கடல மாவு 1/2 கப் எடுத்திருக்கேன். வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 1 தோல் சீவிட்டு துருகி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள், பச்சை மிளகாய் ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்ச சாதத்தில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். 1 கப்பு அரிசி சாதம் அப்படின்னா 1/2 கப்பு கடலை மாவு கரெக்டாக இருக்கும். நம்ம கடலை மாவு போடுறதுனால எண்ணெய் அவ்வளோ இழுக்காது. மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இஞ்சி எல்லாத்தையும் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். நான் கடலை மாவில் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் எல்லாத்தையும். நான் வாணலில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதை சின்ன சின்ன உருண்டையாக போண்டா சைஸுக்கு பிடிச்சி இதை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளாரையும் நல்லா வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு போண்டா கிடைக்கும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். சின்ன சைஸ் வேணாலும் போட்டுக்கலாம், பெருசுனாலும் போட்டுக்கலாம். எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி போட்டு நல்லா மிதமான தீ வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம சட்னி, கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட டொமேட்டோ சாஸ் இருந்ததுனாலும் அதையும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. பாருங்கள், வெந்துட்டுருக்கு நல்லா. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ஃப்ளேமை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் மிச்சமாயிடுச்சு அப்படின்னா கீழே கொட்டாமல் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள் இப்படி வருதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. 2 பக்கமும் நல்லா பொரித்து எடுத்துருக்கேன். அது பாருங்கள், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்குது, மேலே நல்லா மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு. அதை டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார்